நண்பர்களே, இந்த வாஷிங் மிஷின் செமி ஆட்டோமேட்டிக் பேனாசோனிக் மாடல் பார்த்தீங்கன்னா, வாஷ் நல்லா ஓடுது. லெஃப்ட் ரைட்டு நல்லாவே ஓடுது. நான் முதல்ல செக் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதோட இன்னொரு பார்ட் ஸ்பின் அந்த இது வந்து செக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா, ட்ரம் உடஞ்சிச்சு. அந்த மோட்டரை பாருங்கள் எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள் ஸ்பின் மோட்டர் அதாவது டைரெக்டாக கொடுத்துருப்பாங்க. வாஷ் மோட்டர் மட்டும்தான், மோட்டர் தனி, வாஷ் டைமர் அதாவது கியர் பாக்ஸ் தனியாக கொடுத்துருப்பாங்க. இப்போ இது பேனாசோனிக் கம்பெனி. பாருங்கள் வாஷ் டைமர் அதாவது ஸ்பின்ல உள்ள பாருங்கள் ட்ரம் ரொம்ப கட் ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள் ட்ரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இது எதனால் இப்படி உடஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? துணி அதிகமாக போடுதல். இங்கே பாருங்கள் உடஞ்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓடிபி அது மேலே எப்படி விட்டுருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இந்த சாஃப்ட் அந்த மேலே ட்ரம்முக்கு மேலே உட்காந்துருக்கிறது எப்படின்னு பாருங்கள். இப்போ இது எதனால் அப்படின்னா துணி வந்து அதிகமாக போடுதல் மற்றும் அது சரியான அமுத்தி விடாததுக்கு ஒரு காரணம். அது லெவலாக போட்டு கரெக்டாக வந்து செய்யாததான் இது ஒரு காரணம். இப்போ பார்த்தீங்கன்னா பில்லர் செட் எடுத்துவிட்டு அந்த மோட்டரும் ஓடுதா, அதாவது ஸ்பின் மோட்டரும் ஓடுதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம இந்த உள்ள பாருங்கள், இது வந்து வாஷ் டைமர் சைடு, மோட்டர் தனி, கீர் பாக்ஸ் தனியாக இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி லீக் ஆகுது. இது ட்ரம் வந்து வேகமாக ஓடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி லீக் ஆகிருக்கு. அதாவது அந்த ஸ்பின் டைமரும் அந்த வாஷ் டைமரும் கீழே வந்து பில்லர் செட்டுக்கு ஆட் ஆகும். இது வந்து ஸ்பின் மோட்டர் அந்த இது பார்த்தீங்கன்னா விட்டு போச்சு பாருங்களேன், ஒரு மூடி மாதிரி இருக்கும். அது விட்டுருச்சுனாலும் நமக்கு வந்து ட்ரையர் எடுத்துகிட்ட போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக வெளியே போயிடும். அது வந்து என்னமோ அடியில் வந்து உழுவுற மாதிரியும் இருக்கும். இதுதான் ப்ராப்ளம். இந்த ஸ்பின் வந்து பார்த்தீங்கன்னா ஓடுனதுல உடஞ்சே போச்சுங்க அவுட் சைடு அவுட்டர் ட்ரம்மில். இப்போ இதுதான் ப்ராப்ளம். பாருங்கள் இந்த மூடி தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து போடுறது. அதாவது இது வந்து ஒரு பேஸ்ட் போட்டு ஒட்டியிருப்பாங்க. அந்த பேஸ்ட் வந்து போனதுனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது தண்ணி லீக் ஆகுது. இப்போ இது அரெஸ்ட் பண்ணிட்டோம். அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லீக்கேஜ் வர வாய்ப்பு இருக்காது. மேக்ஸிமம் மிஷின் வந்து ரொம்ப ஆடினா மட்டும் கலருக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்பின் ஹை ஸ்பீடில் ஓடி இருக்குது. அதனால தான் இந்த கலருக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் தண்ணியும் வெளியே போயிருக்கு.